வணக்கம், வெல்கம் டு ரோஹிணிஸ் கிராமத்து மண்சட்டி சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் நல்லா இருக்க வேணாமா? அதுக்கு தாங்க இந்த வீடியோ. பாருங்கள், மழை பெஞ்சிருக்கு. எப்படி நல்ல மழை பெஞ்சிருக்கு இல்லையா? இந்த மாதிரி மழை நேரங்களில் சளி வராமல் தடுக்கத்தான் இப்போ நான் கஷாய வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள், நான் ஓமவல்லி அஞ்சு எடுத்திருக்கேன். அது கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வெத்தலை 3 எடுத்திருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன், நான் ஸ்பூன் அளவு போடலை, கையளவு தான் போட்டிருக்கேன். இந்த அளவு அந்த ஸ்பூன் அளவில் 2 ஸ்பூன் மிளகும் 2 ஸ்பூன் சீரகமும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கட்டை விரல் சைஸ்க்கு இஞ்சி எடுத்து நச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து குளவியில் வச்சு நம்ம தட்ட போகிறோம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறது கிடையாது, தட்ட தான் போகிறோம். அதுதான் ஆரோக்கியமானது. இப்போ இதாங்க குளவி. இதில் நான் ஃபஸ்ட்டு சீரகமும் மிளகும் எடுத்து நான் தட்டிக்கிறேன். நான் ரொம்ப நைஸாக தட்ட வேணாம், நல்லா குறுனலாக தட்டினா போதும். சொரசொரப்பாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நான் வெத்தலையும் ஓமவல்லி இலையும் தனியாக தட்டிக்கிறேன். தட்டி முடித்ததுக்கப்புறம் இப்போ நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நம்ம தட்டி வச்சுருந்த மூலிகை இலைகளையும் எல்லாத்தையும் போடுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். நான் 2 பேருக்கு தான் இந்த கஷாயம் ரெடி பண்ணுறேன். அதனால் 2 டம்ளருக்கு ஏற்ற மாதிரி நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். அப்போ தான் தண்ணி வத்துறப்போ அது 2 டம்ளருக்கு கரெக்டாக வந்துடும். மறுபடியும் இதே கஷாயத்தை ஈவினிங்கும் போடலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி மறுபடியும் கொதிக்க வைக்கலாம். தண்ணி விட்டாச்சு, நான் அடுப்பில் வைக்க போகிறேன். 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி எப்படி இருக்கும்னா, நல்லா கொதித்து இப்படி இருக்கும். நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கும். கஷாயம் ரெடி. இப்போ இதை ஹாஃப் கிளாஸ், அரை டம்ளர் மட்டும்தான் நான் எடுத்துக்க போகிறேன். இதில் பனங்கற்கண்டு போட்டு குடித்தா இன்னும் நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது நல்லது. அப்போ தான் அதோடய எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். இதை ஈவினிங்கும் எடுத்துக்கணும். இது குடிச்சிட்டு 1 ஹவர் நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாதுங்க. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எதுவுமே நீங்கள் இன்டேக் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? அப்போ தான் அது நல்லா கேட்கும். இது சளி பிடிச்சா தான் இந்த கஷாயம் சாப்பிடணும்னு கிடையாது. சளி வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கஷாயம் சாப்பிட்லாம். மழை நேரங்களில் இது ரொம்ப அற்புதமான மருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இந்த வீடியோ பற்றி பதிவு பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவோடு சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே